ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா தான் இருக்கீங்க. நம்ம இன்றைக்கி ஒரு பேரட் வாங்க போகிறோம். நான் என்ன பேரட் எங்கே வாங்க போகிறேன் என்னங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே தெரியும். சத்தம் தாங்கலைங்க, ரொம்ப சத்தம். நாங்கள் ஆக்சுவலாக வந்து அந்த மேலே ஒன்று இருக்குது இல்லைங்களா, அதை வாங்கலான்னு தான் போகணும். பட் அது வந்து கிடைக்கவே மாட்டேங்கிறாங்க. மேலெல்லாம் போயிட்டு எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டாரு. அது வந்து மக்காங்க, வரவே மாட்டேங்குது, கிடைக்கவே இல்லை. ஸோ ஃபைனலி நாங்கள் இதை வந்து சூஸ் பண்ணிவிட்டு வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டு நாங்கள் அதை எப்படி ப்ராக்டிஸ், அவங்களையே கடிக்குது அது. ஆக்சுவலி இது வந்து டேம்டு கிடையாது. அவர் டேம்டுன்னு சொல்கிறாரு, பட் டேம்டு கிடையாது, அவரே பயப்படுறாரு. நாங்கள் வாங்கிட்டு வந்துட்டோம். ஏன்னா நம்ம பெட்டுக்கிட்ட எப்படி இருக்கணும், எந்த மாதிரி நம்ம மூவ் பண்ணால் அதுங்க எப்படி நம்மள்கிட்ட பழகுவோன்ற நமக்கு தெரியும். ஸோ நாங்கள் வாங்கிட்டு வந்துட்டோம். ஸோ அவருக்கு வந்து இந்த அம்மாவுக்கு வந்து இவங்க வந்து ஃபீமேல், ரொம்ப அதுக்கு அதாவது மேல் வந்து க்ரீன், ஃபுல் க்ரீனில் இருக்குது. அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பட் அதை வாங்கியிருந்தாலுமே நம்ம ஒரு வீடியோ போட்டோம்னா ஒரு ஆர்டினரி பேரட் மாதிரி தான் தெரியும். ஸோ நாங்கள் இது வாங்கிட்டோம். இதுக்கு பேர் வந்து eclectus. ஓகேங்களா, அதோட ஃபுட்டு பாருங்கள். இது வந்து நாங்கள் பழகிட்ட பிறகு கூட பார்த்திங்கன்னா என் மகன்கிட்ட ரொம்ப நல்லா பழகும். அது தைரியமாக அவர்கிட்ட போகும் வரும். நாங்கள்லாம்னா என் மகள்கிட்டையும் கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா தான் பழகும். இன்னும் நாங்கள் ஃபுல்லாக எடுத்து இது பண்ணி அப்படியெல்லாம் வந்து கொஞ்சம் விளையாட முடியலை. அது இன்னும் கொஞ்சம் இதுவாக தான் இருக்குது. பட் கொஞ்சமாக பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியுது, நாங்கள் ஹேண்ட் ஃபீடிங்லாம் பண்ணுறோம். ஹேண்ட் ஃபீடிங் இல்லை, அதை கிட்ட வச்சு கொடுக்குறோம். நாங்கள் ரிமோட்டெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுத்து போட்டுடுறோங்க. ஏன்னா அது பீக் வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுன்றது தான் எங்களோட இது. பார்த்து தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் காஃபி குடித்தா உயிரை எடுத்துதுங்க, கத்தியே வந்து தலைவலியை உண்டாக்குது. அதனால் அந்த மாதிரி ஒரு டம்ளரில் மைலோ கலக்கி கொடுத்துட்ருக்கோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக பிடிக்குது. இதில் 2 குட்டீஸ்க்கு பொறாமல் வேறு. எங்களை விட்டுட்டு எங்களோட லவ்வை வந்து அங்கே ஷேர் பண்ணுறீங்க, அது எங்களுக்கு பிடிக்கலங்கிற மாதிரி இந்த 2 ரொம்ப பாவங்க, அவ்வளோ இது பண்ணுதுங்க. ஆனாலும் அதுங்களையும் நம்ம கைவிடலை. ஸோ வந்து வீட்டில் எங்களுக்கு இன்னொரு எங்கள் வீடு பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு ஜூ மாதிரி தான் மாறிக்கிட்டு வருது. இன்னும் நிறைய விஷயங்கள் நான் உங்களுக்கு காட்ட வேண்டியிருக்கு. ஸோ இவங்களுக்கு இந்த சின்ன கூண்டு பத்தலை. நாங்கள் போயிட்டு குளத்தூர் போயிட்டு பெரிய கூண்டாக வாங்கிட்டு வந்தோம். கூண்டு மட்டும் இல்லைங்க, அவங்க விளையாடுறதுக்கு டாய்ஸ் பார்த்திங்களா, என்னென்னலாம் வாங்கியிருக்கோம் பாருங்கள். அவ்வளோ என்ஜாய் பண்ணுதுங்க இந்த டாய்ஸை வச்சு. நல்லா இப்போ தான் வாங்கிட்டு வந்திருக்கோம், இன்னும் உள்ளே விடலை. ஸோ ஒன்று இப்போ தான் ஃபிட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த கூண்டு நல்லா பெரிய கூண்டு, ரொம்ப நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு, ஒயிட் கலரில். ஸோ இந்த கூண்டுக்கு அழகான லாக்ஸ் எல்லாம் இருக்குது. அதுக்கு கிண்ணி சைஸில் 2 சைஸில் 3 கிண்ணி வச்சுருக்காங்க. தண்ணி ஒன்று, ஃபுட்டு ஒன்று, நட்ஸ் ஒரு இதில் போட்டு வைக்கிறதுக்கு. இது இல்லாமல் நாங்கள் கீழே ஒரு பெரிய சட்டியில், மண் சட்டியில் தண்ணி வச்சுருக்கோம். அது அப்பப்போ குளிக்கிறதுக்கு. அவர் குளிக்க போக மாட்டார், அங்கே போய் முட்டை இட உட்காந்துடுறாரு. அதனால் நாங்கள் வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் வச்சு தண்ணி வைக்கிறோம். சரி பாருங்கள், என் செல்ல கிளியை பாருங்கள். நான் அந்த அம்மாவே கிளின்னு தான் கூப்பிடுவேன் நான். அதனால் நானும் கிளி தானே. ஃபஸ்ட்டு நான் போயிட்டு என்ட்ரி கொடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு வர்றாங்க. ஹாய் சொல்லுங்க. பாருங்கள், நர்வஸாக இருக்கா டார்லிங்? ஓகே, கம் அவுட் தென். இவங்க ஒரு பெரிய கிளிங்க, என் செல்ல கிளிங்க. I put my toy in it because she will bite it and play with it. Okay. And I bought these toys for her. அவங்களோட டாய்ஸ் எல்லாம் அவங்களுக்கு கொடுக்குறாங்களா. இவங்க பாருங்கள் விட்டாச்சுங்க, ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க, பயங்கர குஷி, ரொம்ப ஆட்டம். அதை வச்சு நிறைய உடச்சி போட்டுருச்சுங்க. இதில் வந்து நாங்கள் நிறைய காஸ்ட்லியாக தான் வாங்கி போட்டோம். வுட்டில் இருக்கிறதெல்லாம் கடிச்சு தூக்கி போட்டுருச்சு. இப்போ இது மட்டும்தான் 2 மணியில் இருக்கிறது மட்டும் அந்த கொஞ்சம் அந்த அம்மாவால் கடிக்க முடியல. அது என்னெல்லாம் பேசுது, நாங்கள் என்னெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கோங்கிறத அடுத்த வீடியோவில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். until then bye.